டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கூசன் டிராக்டர் மற்றும் 2 சட்டி கலப்பை இந்த இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்கூசனில் 241DI மாடல் வண்டி மற்றும் 2 சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் வந்து மேசி ஃபர்கூசனில் 241DI அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியோட மாடல் 2006 மாடல். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க, ஒரு 80% வந்து இருக்கும். வண்டியோட இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, முன்னாடி பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. TN 51 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வந்து வருங்க. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 சட்டி கலப்பைங்க, அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. வண்டி மற்றும் கலப்பை ரெண்டுமே மிக தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த மேசி ஃபர்கூசன் 241DI மாடல் வண்டி மற்றும் 2 சட்டி கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் பக்கத்தில் மேல்காரந்தகை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்கூசனில் 241DI மாடல் வண்டி மற்றும் 2 சட்டி கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.